ஸோ கைஸ் ஆர்சி ஹெலிகாப்டர் தான் சூப்பரா இருக்குல்ல. ஸோ எல்லா ஆர்சி ஹெலிகாப்டர்லயும் இருக்கிறது தான் நான் சொல்றேன் பாருங்க. ஸோ ஒரு ஹெலிகாப்டர் இருக்கும் கொண்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சார்ஜர் கொடுத்துருப்பாங்க, அப்புறம் இன்ஸ்ட்ரக்ஷன் கேபிள் கொடுத்துருப்பாங்க. வழக்கம் போல இன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம என்ன பண்ண மாட்டோம், படிக்க மாட்டோம். Hold me close till I get up. Time is barely on our side.